நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும். இணையா கார்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி ஒரு 7லேருந்து 8 வண்டி வரைக்கும் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வெறும் 70,000 கிலோமீட்டர் ஒன்று வண்டி ஒன்று இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். லோ கிலோமீட்டர் ஓடின வண்டியாக இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இந்த வண்டி எல்லாமே வந்து நிற்கிது. மல்டி பர்பஸ் வெஹிக்கிள் ஈகோ ஒன்று இருக்குது. அப்புறம் ஒரு நீ நேரில் வண்டி எடுக்கலனாலும் பரவாயில்ல, வண்டியை நீங்கள் நேரில் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து பிடிக்கும். அந்த மாதிரி வந்துருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் 24/7 யூடியூப் சேனல். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளியூர் தான் வந்திருக்கோம். நாகர்கோவில் பக்கம் வள்ளியூர் இணையா கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணியிருந்தோம். ஒரு 3 கார் ஸ்பெசிஃபிக்காக அப்போ வந்து எடுத்திருந்தாங்க. அது எல்லாமே வந்து இப்போ ஷோல்டட் ஆயிடுச்சு. இப்போ நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து எடுத்துருக்காங்க. என்ன மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து 8 வண்டி வரைக்கும் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸ்விஃப்ட் டிசைரே வந்து 2 டிசைர் இருக்குது. எல்லாமே லேட்டஸ்ட்டாக வெஹிக்கிளாக இருக்கும். அதே மாதிரி இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் நிறைய பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஓன் கார்ஸ் நிறைய பார்த்தீங்கன்னா கஸ்டமரும் கொண்டாந்து அவங்கள்ட்ட வந்து விற்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸும் நிறைய வந்து நிற்கிது. ப்ளஸ் இவங்களோட வெஹிக்கிள்ஸும் நிறையா வந்து நிற்கிது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்கும். லோ கிலோமீட்டர் ஓடின வண்டியாக இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இந்த வண்டி எல்லாமே வந்து நிற்கிது. நான் சொன்ன மாதிரி டிசைரில் 2 வண்டி நிற்கிது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹியூண்டாயில் ஃப்ளூடிக் வெர்னா ஒன்று நிற்கிது. அப்புறம் ஸ்கோடா ரேபிட், நிறைய பேரோட ஃபேவரட் ஸ்கோடா ரேபிட் எலிகன்ஸ் ஒன்று நிற்கிது. அப்புறம் எர்டிகா, எங்கேயுமே சிங்கிள் ஓனர் கிடைக்கிறது ரேரு. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வெறும் 70,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி ஒன்று இருக்குது. அப்புறம் அதே மாதிரி லோ கிலோமீட்டர் ஓடின ஒரு ஈகோ மல்டி பர்பஸ் வெஹிக்கிள் ஈகோ ஒன்று இருக்குது. அப்புறம் ஒரு லோ பட்ஜெட் 800 இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள்ஸ் பற்றி தான் இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வள்ளியூர் இணையா கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். முக்கியமாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் சப்போர்ட் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா பக்கமும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி வேணும்னா நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வண்டியில் நீங்கள் வந்து பார்த்துட்டு எதுவுமே குறை அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் வீடியோவில் எப்படி பார்த்தீங்களோ அப்படியே இருக்கும். வண்டியில் ஒரு பிட்டு சின்ன கோடு கூட வந்துருக்கு. அந்த மாதிரி வந்து கண்டிஷனில் தான் வண்டி வந்து எடுக்கிறாங்க, கொடுக்குறதும் அப்படி தான் கொடுக்குறாங்க. நீங்கள் நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்தா கண்டிப்பாக அந்த வள்ளியூர் இணையா கார்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும். அந்த அளவுக்கு பட்ஜெட் ஓரியன்டாக வந்து கோட் பண்ண போகிறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இணையா கார்ஸில் பார்த்துருக்கக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா ஸ்கோடா ரேபிட் எலிகன்ஸ் டாப் மாடல். வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்லாம் லைவாக வந்து பாருங்கள். ஒரு ஃபுல் ஆப்ஷன் டாப் மாடல் வண்டி, டீசல் வண்டி தாங்க. வண்டியுடைய மாடல் பார்த்திங்க அப்படின்னா 2013 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. வண்டி எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக பாருங்கள். பாடி அவுட்லைனில் சிங்கிள் ஸ்க்ராச்சஸ் கூட உங்களால் வந்து பார்க்க முடியாது. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. அலாய்வில் ஏபிஎஸ் எல்லாத்தோட வரக்கூடிய ஒரு ஃபுல் ஆப்ஷன் டாப் மாடல் வண்டி. அப்படியே சைட் லுக் எல்லாமே லைவாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஷைனிங்காக பக்கான கண்டிஷனில் இருக்குது. நம்பரும் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஹைலைட்டான நம்பர். எக்ஸ்ட்ரா ஃபாக்லாம் எல்லாமே வண்டியில் வந்துடும். வண்டியோடைய டயர் பாயிண்ட் கண்டிஷன் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஈவனாக 50% வந்து சொல்லலாம். 50 to 60 வந்துருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இன்சூரன்ஸும் 5வது மாதத்து வரைக்கும் வந்து லைவாக வந்து இருக்குது. அப்படியே ஃப்ரண்ட் சைட் லுக்கு எல்லாமே லைவாக பாருங்கள். ஒரு ஷோரூம் கண்டிஷனில் வண்டி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இணையா கார்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 4 விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ரலாக்கு, இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். சேஃப்டி ஃபீச்சருக்காக ஏர்பேக் உங்களுக்கு 2 ஏர்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. சென்ட்ரலாக் வித் ரிமோட் கீ வந்து வண்டியில் இருக்குது. 1,28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. ஜிபிஎஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஆண்ட்ராய்டு சிஸ்டம் டச் ஸ்க்ரீனில் வந்து இருக்குது. ஏசி எல்லாமே பக்கா சில்னஸ் கண்டிஷனில். ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். டேஷ்போர்ட் இன்டீரியர்லாம் பாருங்கள் அப்படியே புது வண்டி கண்டிஷனில் வந்து இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே பிராண்டடான லெதர் ஷீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து இருக்குது. ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷனை பாருங்கள். வண்டி எடுக்கிறவங்க எதுவும் குறை சொல்கிற மாதிரியே இருக்காது. வண்டி அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். பேக் சைடு அஃபியரன்ஸ் எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள். ரியர் சைட் வியூ எல்லாமே பாருங்கள். ஸோ இங்கேயுமே ஃப்ளோர் மேட் கண்டிஷன்லாம் பாருங்கள். ரியர் ஏசிக்கான வென்ஸ் வந்து வந்துருது. பேக்கில் இருந்து இன்டீரியர் டேஷ்போர்டோட வியூ வந்து இப்படி தான் இருக்குது.
பூட் ஸ்பேஸ் வந்து நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். எங்கேயுமே சின்ன அளவு கூட உங்களால் பார்க்க முடியாது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய வண்டி. ஸோ டிக்கி ஸ்பேஸ் அப்படியே லைவாக பாருங்கள். அப்போலோ பிராண்ட் நியூ ஸ்டெப்னி வந்து கிடக்குது. டூல்ஸு எல்லாமே வந்து அவைலபிளாகவும் இருக்குது. அவ்வளோ க்ளீனாக வந்து வச்சுருக்குறாங்க வண்டியை. இந்த எலிகன்ஸ் 2013 மாடல் ஸ்கோடா ரேபிட்க்கு அவங்க கோட் பண்ணியிருக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 4,85,000 கோட் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நேரில் வந்தால் கண்டிப்பாக அந்த ரேட்டை நெகோஷியபிள் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம வள்ளியூர் இணைய கார்ஸில் நம்ம பார்த்துருக்கக்கூடிய வண்டி பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் எர்டிகா VDI வண்டி, டீசல் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இன்றைக்கி எர்டிகா கிடைக்கிறது ரொம்ப ரேர், அதுவும் டீசல் வண்டியை பொறுத்தளவுக்கு. இன்றைக்கி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு அந்த வண்டி வந்து வந்திருக்குது. 2017 மாடல் வண்டி. பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சிங்கிள் பொட்டு அளவு கூட உங்களால் வந்து ஸ்க்ராச்சஸ் வந்து வண்டியில் வந்து பார்க்க முடியாது, அந்த மாதிரி வந்து இருக்குது. அப்படியே சைட் லுக் எல்லாமே லைவாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 2017 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அப்படியே பேக் சைடு அஃபென்ஸ்லாம் பாருங்கள். ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ், ரிவர்ஸில் உங்களுக்கு கேமரா எல்லாமே வந்துடுது. வண்டியோட சைட் லுக் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வண்டி டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனோடு வந்துருக்குது. பாடி அவுட்லைன்லாம் அவ்வளோ தெளிவாக வந்துருக்கும், மெரிட்டாக இருக்கும். நீங்கள் வண்டி நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக எடுக்காமல் போக முடியும், அந்த மாதிரி வந்து வண்டி வந்து இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN75 இங்கே உள்ள லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபாக்லாம் வண்டியில் வந்துடும். நியூ ஸ்பேஸ் ஸ்ப்ளிட். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே பாருங்கள், பிராண்ட் நியூ புது டயர். ஒரு டயர் பாயிண்ட்டும் எல்லாமே அப்படி தான் இருக்கும். டீசல் வண்டிங்க. பேக் சைடு அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள். இப்போ நம்ம வண்டியில் இன்டீரியர் அஃபியரன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டோர் பெட் சைடில் இருந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக பாருங்கள். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ், சென்ட்ரலாக், இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், பவர் ஸ்டீரிங் உங்களால் டில் பண்ணிக்கிற முடியும். SRS ஏர்பேக், டியூல் ஏர்பேக் சேஃப்டி ஃபீச்சருக்காக இருக்குது. கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம், ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 70,000 தான் ஓடி இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. ஸ்மார்ட் ஹைப்ரிட் மைலேஜ் எப்படி கிடைக்குன்னு இந்த ஸ்மார்ட் ஹைப்ரிட் சிஸ்டம் வந்து இதிலேருந்து வந்து கொண்டு வந்துட்டாங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ லெதர் ஷீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து கிடக்குது. ஸ்டீரிங்லேயே சில கண்ட்ரோலர்ஸ்க்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்து வந்துடுது. கீயுமே பார்த்தீங்கன்னா சென்ட்ரலாக் வித் ரிமோட் கீ இருக்குது. ஏசி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடுது. இப்போ நம்ம பேக் சைடு போயிட்டு பார்க்கலாம். ஆட்டோமேட்டிக் சைடு ஃபோல்டபுள் சைடு மிரர்ஸ் வந்து இருக்குது. அந்த இதிலே பார்த்தீங்கன்னா இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் எல்லாமே வந்து இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடுது. ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷனே பாருங்கள். சென்டர் ஆம்ரெஸ்ட் எல்லாமே கொடுத்து ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து கிடக்குது. பேக்கில் இருந்து டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். டாப் அப்போசர் எல்லாமே நல்லா க்ளீனாக இருக்குது. இந்த இடத்துல இருந்துமே உங்களுக்கு வந்து ஏசியை வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்கான கீ ஆப்ஷன் வந்து இருக்குது. அப்படியே ரியர் சைட் வியூவும் பாருங்கள். டாப் அப்போசர்லேருந்து இன்டீரியர்லேருந்து எல்லாமே க்ளீனாக வந்து வச்சுருக்குறாங்க. ஹெட்ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வந்து பாருங்கள். அந்த பேனட் சைட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆப்ட்ரான் சைடோ அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏபிஎஸ் எல்லாத்தோட வந்து வருது. இன்ஜின் பாருங்கள் அப்படியே பேசுது, அப்படியே மணித்துளி மாதிரி இருக்குங்க வண்டி. இன்ஜின் பக்கா தெளிவு, ஒரிஜினாலிட்டி. அப்படியே ஷோரூம் கண்டிஷனாக தான் இருக்குது. இன்ஜின் அந்த சைட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த இன்ஜின் நாய்ஸ் அப்படியே கேளுங்க. ரேஸ் பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் இன்ஜின் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து இன்ஜின் வந்து இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷனில், ஃபினான்ஸ் எல்லா வசதியோடு வந்து இருக்குது இந்த வண்டி. இன்றைக்கி தேதிக்கு உங்களுக்கு வந்து டீசல் வண்டி வர்றதில் அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸோட ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி வேணும் அப்படின்னா இந்த வெஹிக்கிள் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,25,000 மட்டும் கேட்குறாங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷன் வண்டியே இந்த ரேட்டு சொல்லுவாங்க. இவங்க சொல்லியிருக்கதே இந்த ப்ரைஸாக. வண்டி குவாலிட்டி பக்கா ஜென்யூனு, ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. நேரில் வந்து அந்த ரேட்டை கண்டிப்பாக உடச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம வள்ளியூர் இணைய கார்ஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டாயில் ஃப்ளூடிக் வெர்னா EX க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லா ஆப்ஷனோட வந்து வரக்கூடிய டைப்பு. வண்டிக்கு இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூவே பார்த்தீங்கன்னா 7 லட்சம் ரூபாய்க்கு இருக்குது. 6வது மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டாக இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் வந்து இருக்குது. 2018 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லோ கிலோமீட்டர், ஃபுல் கம்பெனி சர்வீஸ் மெயின்டெனன்ஸ். அலாய் வீல்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான அலாய் வீல்ஸ் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டி பாடி அவுட்லைன்லாம் ரொம்ப தெளிவாக வந்துருக்குது.
பாடி அவுட்லைனில் சின்ன அளவு கூட ஸ்க்ராச்சஸ் ஸ்டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து பார்க்க முடியாது. எந்த விதமான டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுதும், ஆட்டோமேட்டிக் சைடு ஃபோல்டபுள் சைடு மிரர்ஸ் வந்துடுது. வண்டியோட சைட் லுக் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த எக்ஸ்ட்ரா ஃபாக் லாம்பு, லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய அந்த முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கிரில் வந்து செட்டப்பே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து மெரிட்டாக வந்து இந்த வண்டிக்கு வந்து இருக்குது. எடுத்து தூக்கி காமிக்குது. அப்படியே டாப் ஆங்கிள் பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் அஃபியரன்ஸ் பார்க்குறேன். இன்டீரியர் அஃபியரன்ஸ் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். டோர் பெட் சைட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 4 விண்டோஸ், பவர் விண்டோஸ், சென்ட்ரலாக், இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடுது. ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு எல்லா கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் எல்லாமே வந்துடுது. முக்கியமாக க்ரூஸ் கண்ட்ரோல் சொல்லியிருக்கோம். சென்ட்ரலாக் வித் ரிமோட் கீ வண்டியோட வந்து வருது. 81,000 ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ்க்கு ஸ்ட்ரீம் வந்துருக்குது. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம், ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருக்குது. ஏர்பேக்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டியூல் ஏர்பேக் வந்துருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி லெதர் ஷீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷனாக பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்குது. ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷனாக பாருங்கள். வள்ளியூர் இணைய கார்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஷோரூமில் வண்டி எடுத்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அவ்வளோ தெளிவாக வந்து வண்டி வந்து வச்சுருக்குறாங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து கிடக்குது. பேக் சைடு அஃபியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்கள். சென்டர் ஆம்ரெஸ்ட் எல்லாமே கொடுத்து டாப் அப்போசர் எல்லாமே நல்ல க்ளீனாக இருக்குது. இன்ஜின் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து 1.6D இன்ஜின், அதாவது டீசல் இன்ஜின். பேக் சைடு அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள். சஃபூஃபர் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. ஆடியோ சரௌண்டிங் உள்ளே வேறு லெவலில் இருக்குதுங்க. ஸ்டெப்னியை பாருங்கள், சியட்டில் அன்யூஸ்டாக இருக்குது. அப்படியே ஃபுல் பட்டனோட இருக்குது. நம்ம அப்படியே நேரில் பார்த்துருக்கோங்க. ஒரு ஷோரூமில் வண்டி பார்த்தா அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தாங்க வந்து இருக்குது. அலாய் வீல்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பிஎம்டபிள்யூவில் வர மாதிரி அலாய்ஸ் வீல்ஸ் வந்து போட்டுக்கிறாங்க. அது இந்த வண்டிக்கு இன்னும் எடுத்து தூக்கி காமிக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 9,25,000 மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி கூட நினைக்கலாம். ஸோ ஒரு டீசலில் ஒரு சூப்பரான வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வள்ளியூர் இணைய கார்ஸை உடனே வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வள்ளியூர் இணையா கார்ஸில் நம்ம பார்த்துருக்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்திங்க அப்படின்னா அடுத்து ஒரு ஷோரூம் கண்டிஷன் கார். வெறும் 15,300 கிலோமீட்டர் மட்டும் ஒன்று ஒரு ஷோரூம் கண்டிஷன் கார் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான அட்ராக்ஷனான கலரில் VXI பெட்ரோல் வண்டி, 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் மெயின்டெனன்ஸ். பாடி அவுட்லைன் நம்ம சொன்ன மாதிரி தாங்க, ஒரு சின்ன கோடு கூட உங்களால் வந்து பார்க்க முடியாது. அந்த மாதிரி வந்து இருக்குது. பாடி அவுட்லைனாக அப்படியே தெளிவாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பேக் சைடு அஃபியரன்ஸையும் லைவாக பாருங்கள். ஓவரால் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஜென்யூனாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டி டயர் பாடியிலேருந்து, இன்டீரியர்லேருந்து, எக்ஸ்டீரியர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷன், 2018 மாடல். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டாக வந்து இருக்குது. 5வது மாதம் வரைக்கும் வந்து கரண்ட்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபாக்லாம் எல்லாமே வண்டியில் வந்து வருது. வண்டியோட ஃப்ரண்ட் சைட் லுக்கை அப்படியே லைவாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இன்டீரியர் அஃபியரன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டாப் சைடு வியூலாம் பாருங்கள். டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். டயர் பாயிண்ட்டோட வியூ எல்லாமே அப்படியே லைவாக பாருங்கள். பிரிட்ஜ் ஷோனில் வந்து கிடக்குது. பிரிட்ஜ் ஷோன் டயர் ஃபுல் பட்டனோடு இருக்குது. ஆட்டோமேட்டிக் சைடு ஃபோல்டபுள் சைடு மிரர்ஸ் வந்துருதும். அது மாதிரி மிரரில் இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் வந்துடுது. அந்த டோர் பெட் சைட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ், சென்ட்ரலாக், இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், பவர் ஸ்டீரிங் உங்களால் டில் பண்ணிக்கலாம். ஸ்டீரிங் மவுண்டட் கீ ஃபீச்சர்ஸ் வந்துடுது. கீயை பொறுத்தளவுக்கு சென்ட்ரலாக் வித் ரிமோட் கீ, கம்பெனி கீ. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் தாங்க ஹைலைட்டு. வெறும் 15,300 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. ஃப்ரண்ட் அந்த பவர் ஸ்டீரிங்கோட லுக் பாருங்கள். SRS ஏர்பேக், டியூல் ஏர்பேக்கு, ABS அண்ட் இந்த குரோம் ஃபினிஷிங் இந்த வண்டியில் எடுத்து தூக்கி காமிக்கும். ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம். ஏசி எல்லாமே பக்கா சில்னஸ் கண்டிஷன். சீட் கவர்ஸ் எல்லாமே பிராண்ட் நியூ லெதர் ஷீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட்டோட கண்டிஷன் வந்து பாருங்கள். ஸோ எடுத்து எதுவும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்காது. அப்படியே ஒரு ஷோரூமில் நம்ம டெலிவரி எடுத்து அப்படி இருக்கும். அப்படி தாங்க இருக்கும். இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர்லேருந்து அப்படி தாங்க இருக்கும். ஸோ சொல்லக்கூடிய விஷயம் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அந்த அளவுக்கு வந்து வண்டி வந்து ஜென்யூனாக வந்து வச்சுருக்காங்க. ரியர் சைடு ஏசிக்கான வென்ஸ் எல்லாமே வந்து லைவாக பாருங்கள். பேக்கில் இருந்து இன்டீரியர் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். டாப் அப்போசர் எல்லாமே க்ளீனாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்று சொன்னீங்க, வண்டியில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கவே இருக்காது. இந்த வண்டியில் பொறுத்தளவுக்கு என்ன சொன்னோமோ அது அப்படியே இருக்கும்.
வண்டி பாடி அவுட்லைனாக பாருங்கள். ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து கரண்டாக இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் 2018 சிங்கிள் ஓனரு விஎக்ஸ் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டையும் குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து வள்ளியூர் இணைய கார்ஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வண்டி பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் ஈக்கோ சிங்கிள் ஏர் பேக்கோடு வரக்கூடிய டைப்பு 2021 மாடலு TN 92 அப்படிங்கிற ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்குது. வண்டியினுடைய பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சில்வர் கலருங்க. ஸோ இந்த வண்டியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி பர்பஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய வண்டி. இந்த வண்டியும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக வந்து வச்சுருக்காங்க. டாப் கேரியரு. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70,000க்கு இருக்குது. என்னென்ன ஃபிட்டிங்ஸ்லாம் சொல்கிற பாருங்கள். டாப்பில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாப் கேரியரு, பேக்கில் வரக்கூடிய இந்த டோர் ஸ்டெப்பு, ஃபுல்லி அந்த குரோம் செட் தேவையான இடத்துல ஒட்டி உள்ள இன்டீரியர்லாம் இன்னும் நிறையா வந்து பண்ணியிருக்கிறாங்க செலவு. ஸோ என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாம் நம்ம உள்ளே போகும்போது ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்த்துருக்கலாம். அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன். வண்டியினுடைய கண்டிஷன் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 90% மேலே இருக்கும். எல்லா டயர் பாயிண்ட்டுமே உங்களுக்கு ஈவனாக தான் இருக்குது. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும் சேஃப்டி ஃபீச்சருக்காக. இப்போ நம்ம இன்டீரியர் அஃபியரன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் இன்றைக்கி தேதிக்கு வண்டி 6 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு வண்டி. அப்படியே டோர் பட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்படியே கம்பெனி ஃபிட்டிங்ஸ் தவிர எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸே அவ்வளோவுக்கு வந்து பண்ணியிருக்கிறாங்க. சிங்கிள் ஏர் பேக் வந்துடுது. வண்டி ஓடி இருக்க ரன்னிங் கிலோமீட்டர் லைவாக பார்க்கலாம். 25,393 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டச் ஸ்க்ரீன் செட்டு வந்து போட்டுக்கிறாங்க. எல்லாமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி. நேவிகேஷன் எல்லாமே வந்து இதிலே வந்து மேப்பு ஜிபிஎஸ் எல்லாமே வந்து லொக்கேட் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்குது. அந்த டோர் பெட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சீட் கவர்ஸோட கண்டிஷன் பாருங்கள். அடுத்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் உங்களுக்கு சென்ட்ரலாக் வந்து போட்டுருக்குறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பில் ஒரு டிவி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. சேம் அங்கே என்ன டிஸ்பிளேயில் வருதோ அதே டிஸ்பிளேயில் வந்து வருது. அப்படியே பாருங்கள். ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்து ஆடியோ வேறு லெவலில் இருக்குது. சீட் கவர்ஸோட கண்டிஷனில் பாருங்கள். ஒரு 7 சீட்ரு வெஹிக்கிள். பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்போசிட் பார்த்து வந்து சீட் கவர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. டாப் அப்போசர் எல்லாமே நல்லா க்ளீனாக இருக்குது. பேக் சைடு வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். என்ன இருக்குது இல்லை எல்லாமே உங்களுக்கு தெளிவாக வந்து காமிச்சிக்கலாம். ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பாருங்கள். சைடில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே கொடுத்து பேக்கில் இருந்து இன்டீரியர் வரைக்கும் வந்து வியூ வந்து இப்படி தாங்க இருக்குது. டாப்பில் டிவி, ஃப்ரண்டில் டச் ஸ்க்ரீன் சிஸ்டம், குரோம் செட்டு, சைடு ஸ்பீக்கர்ஸு, ரிவர்ஸ் கேமரா, அப்புறம் பேக்கில் உங்களுக்கு டோர் ஸ்டெப்பு அண்டு டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் கேரியரு. வண்டி எடுக்கிறவங்க எதுவும் சிங்கிள் பைசா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா இதுக்கு செலவு பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இவ்வளோ ஃபிட்டிங்ஸும் சேர்த்தே ஒரு 70,000க்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸே இருக்குது. இன்றைக்கி ஆன் ரோட் ப்ரைஸ் எங்கேயோ இருக்குது. ஆனால் இவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 5,30,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 5,30,000 ரூபா. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக இந்த ரேட்டையும் நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கூட வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் எடுத்து ஃபிட்டிங்ஸ் போடணுன்னா உங்களுக்கு 7 லட்ச ரூபா பக்கம் வந்துடும். அதுக்கு இந்த வண்டி நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துடலாம். எல்லாமே இருக்குது. நீங்கள் எடுத்து எதுவும் சேஞ்சஸ் பண்ணுற மாதிரியே இருக்காது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வண்டி பார்த்திங்க அப்படின்னா வள்ளியூர் இணைய கார்ஸில் தான் இருக்குது. மாருதி சுசுக்கியில் டிசைர் VXi பெட்ரோல் வண்டி. வண்டியினுடைய மாடல் பார்த்திங்க அப்படின்னா 2019 மாடல் 2020 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு கிளாஸ் ஃபினிஷிங்கில் வந்து இருக்குது. அப்படியே கிளாஸியாக இருக்குது பாருங்கள். அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்க. அந்த அளவுக்கு வந்து அப்படியே பாலிஷாக வண்டி தகன்னு நிற்கிது. வண்டி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். பேக் சைடில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வண்டியில் வந்து வந்துடுது. இன்சூரன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் வந்து கரண்ட்டாக இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் செம்ம நீட்னஸாக இருக்குது. அப்படியே லைவாக வந்து பாருங்கள். பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக பாருங்கள். எக்ஸ்ட்ரா ஃபாக்லாம் எல்லாமே வண்டியில் வந்து போட்டுக்கிறாங்க. TN 69 அப்படிங்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆயிருக்கு. ஃப்ரண்ட் சைட் லுக்லாம் பாருங்கள். வண்டியோட டயர் பாயிண்ட் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா டயருமே பார்த்திங்கன்னா பிராண்ட் நியூ புது டயர் வந்து எடுத்து போட்டாங்க. பிராண்ட் நியூ புது டயர் எடுத்துருக்குறாங்க. எடுக்கிற கஸ்டமருக்கு பார்த்திங்க அப்படின்னா ஏதோ சிங்கிள் பைசா கூட உங்களால் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்காது. எடுத்து அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். இன்டீரியர் அஃபியரன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ஆட்டோமேட்டிக் சைடு ஃபோல்டபுள் சைடு மிரர்ஸ் வந்துடும். டோர் பெட் சைடெலாம் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், 4 விண்டோ, பவர் ஸ்டீரிங், ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். பவர் ஸ்டீரிங்கை உங்களால் வந்து டில் பண்ணிக்கலாம். ஸ்டீரிங் மவுண்டட் கீ ஃபீச்சர்ஸ் வந்துடுது. வண்டி ஓடி இருக்க ரன்னிங் கிலோமீட்டரை லைவாக பார்க்கலாம். 66,200 வந்து ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் லைவாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
வள்ளியூர் இணையா கார்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அப்படியே ஷோரூமில் வண்டி எடுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில், அதாவது ஷோரூம்லேருந்து இறங்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக ஒரு வண்டி வேணுங்கிற ப்ரிஃபரன்ஸ் தேடுறவங்க முதல்ல இணையா கார்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காக வந்து இருக்குது. ஃப்ளோர் மேட்டோட கண்டிஷன்லாம் பாருங்கள். ரியர் ஏசிக்கான வென்ட்ஸ் வந்து வந்துடுது. பேக்கில் இருந்து டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். டாப் அப்போசர் எல்லாமே க்ளீனாக இருக்குதுங்க. ஏபிஎஸ் வந்துடும். எஸ்ஆர்எஸ் ஏர்பேக் சேஃப்டி ஃபீச்சருக்காக உங்களுக்கு டியூல் ஏர்பேக் வந்து வண்டியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாருதி சுசுகி டிசைர் விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டிக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 7,30,000 மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோசியபிள் பண்ணி வந்தீங்களா. ஸோ வள்ளியூர் இணையா கார்ஸை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களோட காண்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உடனே எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. மாருதி சுசுகி 800 2012 மாடல் 2வது ஓனர் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. முக்கியமாக இந்த வண்டியில் ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்திங்க அப்படின்னா TN74 அப்படிங்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாடி அவுட்லைன்லாம் தெளிவாக இருக்குது. லோ பட்ஜெட் வண்டி தான். நிறைய பேருக்கு ஆல்டோ வந்து பிடிக்கும். 800 பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். ஸோ இன்றைக்கி அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா இணையா கார்ஸில் 800 இருக்குது. ஒரு லோ பட்ஜெட் வண்டி தாங்க. வண்டி பாடிலாம் அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். 800 ஏசி சைட் லுக் எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வண்டி டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜான கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்திங்க அப்படின்னா ஓரளவு போதும். பேக் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜாக வந்து இருக்குது. டோர் பட் சைட்லாம் பாருங்கள் நல்லா ஒரிஜினாலிட்டியாகவே வந்துருக்குது. அப்படியே இன்டீரியர் ரெஃபரன்ஸ் பாருங்கள். ஜேவிசி மியூசி செட் இருக்குது. ஏசி பக்கா சில்னஸில் வந்து இருக்குதுங்க. 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். 2012 மாடல். ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷன் பாருங்கள். டாப் அப்போசர்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் 800 கிடைக்கிறது வந்து ரேரு. அதுவும் பாடி குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. ஏன்னா மாடல் பார்த்திங்கன்னா 2012 தான் இல்லையா. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நல்லா பாடி குவாலிட்டி வந்து நல்லாவே வந்துருக்குது. இன்ஜின் MBFI இன்ஜின் சூப்பராக இருக்குது. இன்ஜின் எல்லாமே பக்கா தெளிவாக இருக்குது. ரேட்டு 1,55 கேட்காங்க. 2012 2வது ஓனர் கண்டிஷன். நேரில் வந்தால் கண்டிப்பாக அந்த ரேட்டே குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வள்ளியூர் இணையா கார்ஸுக்கு நீங்கள் நேரில் வண்டி எடுக்கலைனாலும் பரவாயில்ல. வண்டியை நீங்கள் நேரில் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து பிடிக்கும். அந்த மாதிரி வந்திருக்கு. வண்டி அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ பக்கா தெளிவான ஒரிஜினாலிட்டி கண்டிஷனில் நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு கார் ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.